கர்நாடகாவோட ஃபர்ஸ்ட் கோயில் எது தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த கோவில் கர்நாடகா அசான் மாவட்டம் வேலூர் பக்கத்தில் இருக்க தொடகவல்லி என்ற ஊரில் தான் இந்த லட்சுமி டெம்பிள் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் சக்தியும் இருக்காங்க, அதே கோவிலில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு லட்சுமியும் இருக்காங்க. இது மாதிரி ஒன்றா இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா ரேர்லி தான் பார்க்க முடியும். இந்த கோவிலோட சிறப்பு இது. இந்த கோவில் லட்சுமி டெம்பிள் சொல்லுவாங்க. கர்நாடகாவோட முதல் கோவில் இதுதான். இந்த கோவிலில் துவார பாலகர்கள் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஸ்பாட்ஸெல்லாம் தெரியுற மாதிரி, எலும்பெல்லாம் தெரியுற மாதிரி வித்தியாசமான ஒரு அமைப்பில் இது மாதிரி துவார பாலகர் எங்கேயும் பார்க்காத வண்ணத்தில் இருக்காங்க. இவங்கள ஹியூமன் ஸ்பாட்ஸில் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லிவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஓட்டை இருக்குது. கண்ணுக்கு பக்கத்துலேயே ஒரு ஓட்டையே இருக்குது. ஒரு வித்தியாசமான துவாரபாலகர். இது மாதிரி துவாரபாலகர் வேறு எந்த கோயிலும் இல்லாத மாதிரி இருக்குது. இந்த வித்தியாசமான கோயிலை பற்றி தெரிஞ்சுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி நல்ல வீடியோ பண்ணலாம். நன்றி. Speak